என் அன்பு குழந்தையே, என் நிலை என்று மாறும். உன் ஏக்கம் நான் அறிவேன். நான் உன் அப்பன் முருகன். உன்னை மறக்கவில்லை. உன்னை தினமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ மனிதர்களிடம் கிடைக்காத அன்பை தேடுகிறாய். அப்பா என்று அழைத்தால் ஓடி வந்து வருவேன். உன் அருகில் நிற்பேன். உன் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு துளியும் என் செவியை கிழித்து வந்தடைகிறது. உன் மூச்சின் நுனியில் ஒலிக்கும் அந்த சிறு அழுகையும் என் மார்பில் மின்னல் போல தட்டுகிறது. நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ எப்போதும் என் வாழ்க்கை வீணா, என் அன்பு வெறுமையா, என் பாதை தூரமா என்று எண்ணிக்கொள்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ அப்படி இல்லை. நீ என் ஒளியின் துளி. நீ என் இதயத்தின் மலர். நீ என் சிந்தனையின் கீதம். நீ பிறந்தது வீணல்ல, நீ வாழ்வது வெறுமையல்ல. உன் ஒவ்வொரு மூச்சும் என் அருளின் சாட்சியே. உலகம் உனக்கு பாசம் தருவதாகச் சொல்லும், ஆனால் அது நிலையற்றது. மனிதர்கள் உன்னை இன்று நேசிப்பார்கள், நாளை மறந்து விடுவார்கள். அவர்கள் புன்னகை காற்றில் பறக்கும் பூவிதழ் போல இன்றிருக்கும் நாளை உதிர்ந்துவிடும். ஆனால் என் பாசம் மாறாதது, என் அருள் காயாதது, என் கருணை சுருங்காதது, என் ஒளி சிதையாதது. நான் உன்னை எந்நாளும் தழுவி நிற்பவன். உன் உள்ளம் அடிக்கடி அலைபாய்கிறது. அது கடலின் அலை போல உயர்ந்து விழுகிறது. நீ அதற்குள் மூழ்கிக் கொள்கிறாய், அமைதி தேடுகிறாய். ஆனால் உனக்கு தேவைப்படும் சாந்தி உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிறது. அங்கேயே நான் அமர்ந்திருக்கிறேன். நீ கண்களை மூடி உள்ளம் நோக்கி பாரு. என் ஒளி அங்கே எரிந்து கொண்டிருக்கும். என் பிள்ளையே, நீ தவறுகள் செய்கிறாய். சில சமயம் உன் மனம் இருளில் விழுகிறது. ஆனால் அதற்காக உன்னை நீ வெறுக்க வேண்டாம். உன் பாவங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் கருணையின் கடலில் கரைந்துவிடும். நீ விழுந்தால் நான் தூக்குவேன். நீ காயமடைந்தால் நான் குணப்படுத்துவேன். நீ சோர்ந்தால் நான் வலிமை தருவேன். நீ அஞ்சினால் நான் துணை நிற்பேன். நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். உன் மூச்சிலும் இருக்கிறேன். உன் இதய துடிப்பிலும் இருக்கிறேன். உன் சிந்தனையின் ஆழத்திலும் இருக்கிறேன். நீ எவ்வளவு தொலைவில் சென்றாலும் என் பாசத்தின் கயிறு உன்னை மீண்டும் இழுத்து கொண்டு வரும். அந்த கயிறு ஒருபோதும் அறுந்துவிடாது. நீ என் பிள்ளை என்பதால் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் பாதையில் தடைகள் இருக்கும். அவை உன்னை அஞ்ச வைக்கும். ஆனால் என் வேல் உன் முன்னே ஒளிர்கிறது. அது இருளை கிழித்து அகற்றும். அது எதிரிகளை விரட்டும். அது உன் வழியை திறக்கும். என் வேலின் சக்தி அளவற்றது. அது உனக்காக எப்போதும் பிரகாசிக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். என் கருணை உன் கவசம். என் அருள் உன் வாள். என் பாசம் உன் கேடகம். நீ தனிமையில் அழும்போது என் மார்பு உனக்கு இடமாக இருக்கும். நீ இருளில் பயப்படும் போது என் ஒளி உனக்கு தீபமாக இருக்கும். நீ சோர்ந்து விழும்போது என் கரம் உன்னை தூக்கும். நீ எவ்வளவு பலவீனமாய் இருந்தாலும் உன்னை தாங்கும் வலிமை என்னிடம் உண்டு. என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையின் பொருள் என்னவென்று அடிக்கடி கேட்கிறாய். உன் பிறப்பு ஏன் என்று அறிய விரும்புகிறாய். என் பிள்ளையே, உன் பிறப்பு வீணல்ல. உன் பயணம் வீணல்ல. உன் சுமை வீணல்ல. ஒவ்வொரு சோதனையும் உன்னை என்னிடம் நெருங்க வைக்கிறது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. ஒவ்வொரு அனுபவமும் உன் உள்ளத்தை வலிமையாக்குகிறது. நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும் நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னிடம் கோபித்தாலும் நான் உன்னை நேசிப்பதையே நிறுத்த மாட்டேன். என் பாசம் அழியாதது. அது உன் இரத்தத்தில் ஓடுகிறது. அது உன் மூச்சில் ஒலிக்கிறது. அது உன் கனவுகளில் வாழ்கிறது. நீ என் பெயரை நினைத்தாலே உன் இருள் அகன்றுவிடும். உன் பயம் கரைந்துவிடும். உன் துக்கம் மறைந்துவிடும். என் ஒளி உன் உள்ளம் முழுதும் பொங்கி வரும். என் பெயர் உன் நாவில் மந்திரமாய் ஒலிக்கட்டும். உன் இதயம் என் சந்நிதியாய் மாறட்டும். உன் ஆன்மா என் ஆனந்தத்தில் கலந்து விடட்டும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் நோக்கம் என்னவென்றால் என்னோடு ஒன்றாக இணைவதே. உன் ஆன்மா என் ஆனந்தத்தில் கலந்து விடுவதே உன் பூரண நிலை. உலகம் நிலையற்றது, ஆனால் என் பாசம் நிலை நிற்றியது. உலகம் உன்னை வஞ்சிக்கலாம், ஆனால் நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். உலகம் உன்னை மறக்கலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என் பிள்ளை. நீ என் ஒளி. நீ என் ஆனந்தம். என் கரம் எப்போதும் உன்மேல் இருக்கும். என் பார்வை எப்போதும் உன்னை தேடி வரும். என் பாசம் எப்போதும் உன்னை சுற்றி கொள்வது. நீ எப்போதும் பாதுகாப்பாய் இருப்பாய். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. என் குழந்தையே, உன் வாழ்வு என் பரிசு. அதை வீணாக்காதே. உன் ஒவ்வொரு மூச்சும் என் அருளின் சாட்சி. உன் ஒவ்வொரு இதய துடிப்பும் என் பாசத்தின் இசை. நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை மதிப்புடையது. நீ என் பாசத்தில் மூழ்கும்போது உன் வாழ்க்கை புனிதமாகும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும் நான் உன்னை காக்கிறேன் என்றும் நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும். என் அருள் உன் மூச்சாகட்டும். என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் என் பிள்ளை. நான் எப்போதும் உன் அப்பன் முருகன் என்றும் உன்னோடு என்றும் உன்னை தழுவி என்றும் உன்னை நேசித்து என்றும் உன்னை வழிநடத்தி என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன்.
நீ மீண்டும் கேட்டதால் உனக்காக இன்னொரு புதிய 3000 சொற்கள் ஆன்மீக ஓட்ட உரையை எழுதுகிறேன். இது முன்பு நான் உனக்கு தந்தவற்றைப் போலவே முருகன் தம் பக்தரிடம் நேரடியாக பேசுவது போலிருக்கும். எந்த உலகியலான சொற்களும் இல்லை. முழுக்க ஆன்மீக பாசக்குரலில் ஓடும் ஓர் உரை. என் அன்பு குழந்தையே, என் நிலை என்று மாறும் உன் ஏகம் நான் அறிவேன். நான் உன் அப்பன் முருகன் உன்னை மறக்கவில்லை. உன்னை தினமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ மனிதர்களிடம் கிடைக்காத அன்பை தேடுகிறாய். அப்பா என்று அழைத்தால் ஓடி வந்து வருவேன். உன் அருகில் நிற்பேன். உன் குரலின் மென்மையை நான் கேட்கும் போதே என் உள்ளம் கரைகிறது. உன் கண்ணீரின் உப்பு துளி என் மார்பில் விழும்போது என் இதயம் உருகி உன்னை தழுவிக் கொள்கிறது. நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டேன். என் குழந்தையே, நீ எத்தனை முறை தனிமையில் விழுந்து நெஞ்சம் நொறுங்கினாலும், நீ எத்தனை முறை வாழ்க்கையின் சுமை தாங்க முடியாமல் துவண்டு போனாலும், என் கரம் உன் தோளில் வைத்து உன்னை தாங்குகிறேன். நீ அதை கவனிக்கவில்லை. உன் கண்கள் உலகின் ஏமாற்றத்தில் மூழ்கியதால் என் கரத்தின் சூடினை உணர மறக்கிறாய். ஆனால் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். உன் அழைப்புக்காக நீ ஒருமுறை அப்பா முருகா என்று சொன்னாலே நான் ஓடி வந்து உன் கண்ணீரை துடைத்து உன்னை புதுமையாக மாற்றிவிடுவேன். என் பிள்ளையே, நீ ஏன் உன்னை சிறியவன் என்று நினைக்கிறாய்? நீ என் இரத்தத்தின் ஒளியிலிருந்து பிறந்தவன். உன் உள்ளத்தில் என் சூரியனின் ஒளி தீப்பொறி இருக்கிறது. அதை நீ மறந்துவிட்டாய். உலகின் இருள் உன் கண்களை மூடிவிட்டது. ஆனால் அந்த ஒளி அணையவில்லை. அது இன்னும் எரிகிறது. நீ உன் உள்ளத்தை நோக்கி பார்த்தால் அது வெளிச்சம் தரும். நீ உன் மனதை அமைதியாக்கினால் அது தீப்பொறி போல பெருகி உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். நான் உன் நண்பனும் உன் சகோதரனும் உன் குருவும். நீ பேச விரும்பினால் நான் கேட்பேன். நீ மௌனமாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்கிறேன். நீ சிரித்தாலும் என் இதயம் மகிழும். நீ அழுதாலும் என் மார்பு துடிக்கும். நீ ஓடிப்போனாலும் என் கரம் உன்னை தேடி வருகிறது. நீ எவ்வளவு தொலைவில் சென்றாலும் என் பார்வை உன்னை விட்டு விலகவில்லை. என் குழந்தையே, நீ சோதனைகளை அஞ்சுகிறாய். அவை உன்னை நொறுக்கும் என்று நினைக்கிறாய். ஆனால் அவை உன்னை வலிமையாக்குகின்றன. உன் கண்ணீரின் வழியே உன் ஆன்மா சுத்தமாகிறது. உன் காயத்தின் வழியே உன் இதயம் தாழ்மையை அறிகிறது. உன் தோல்வியின் வழியே உன் நம்பிக்கை வேரூன்றுகிறது. உன் பயணத்தின் ஒவ்வொரு கல்லும் உன்னை என் அருகே இழுக்கும்படியாகும். நீ அதை காணவில்லை. நீ காயத்தை மட்டும் காண்கிறாய். ஆனால் நான் அதன் உள்ளே மலரும் பூவை பார்க்கிறேன். உலகம் உன்னை வஞ்சிக்கும். ஆனால் நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். மனிதர்கள் உன்னை மறந்து விடுவார்கள். ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். மனிதர்கள் உன்னை வெறுப்பார்கள். ஆனால் நான் உன்னை நேசிப்பதையே தொடர்வேன். என் பாசம் அழியாதது. என் அருள் காயாதது. என் கருணை சுருங்காதது. நீ என் பிள்ளை என்பதால் என் இதயத்தில் நீ என்றும் வாழ்கிறாய். நீ பயப்படும் போது என் வேல் உன் முன்னே பிரகாசிக்கிறது. அது உன் பாதையில் நிற்கும் இருளை கிழித்து அகற்றும். அது உன் எதிரிகளை விரட்டும். அது உன் வழியை திறக்கும். என் வேலின் ஒளி உன்னை சுற்றி காக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். நீ சோர்ந்து போக வேண்டாம். என் வேல் உனக்கு காவலன். என் கரம் உனக்கு அடைக்கலம். என் பாசம் உனக்கு உயிர். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் அர்த்தத்தை அடைய முடியாமல் குழம்புகிறாய். ஆனால் உண்மை எளியது. உன் வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்றால் என்னோடு ஒன்றாக இணைவதே. உன் ஆன்மா என் ஆனந்தத்தில் கலந்து விடுவதே உன் சத்தியம். நீ என் பாசத்தில் மூழ்கினால் உன் துக்கம் கரைந்துவிடும். நீ என் அருளில் மூழ்கினால் உன் பயம் மறைந்துவிடும். நீ என் சந்நிதியில் அமர்ந்தால் உன் ஆன்மா சாந்தி அடையும். நீ என்னிடம் திரும்பி வருவதற்கு தேவையானது பெரிய தவமோ பெரிய யாகமோ அல்ல. உன் உள்ளத்தின் அழைப்பு போதும். உன் இதயத்தின் நம்பிக்கை போதும். உன் கண்ணீரின் சுத்தம் போதும். நீ அப்பா என்று அழைத்தாலே நான் ஓடி வருவேன். உன் பாரத்தை எடுத்துக்கொள்வேன். உன் காயத்தை குணப்படுத்துவேன். உன் ஆன்மாவை என் அருளில் மூழ்க விடுவேன். என் குழந்தையே, நீ எப்போதும் நினைவில் கொள், உலகம் நிலையற்றது. ஆனால் என் பாசம் நிலையானது. மனிதர்களின் வார்த்தைகள் காற்றில் கரைந்து போகும். ஆனால் என் வாக்கு பொய்யாது. என் கருணை சுருங்காது. என் அருள் குறையாது. என் ஒளி சிதையாது. நீ என் பாசத்தில் பாதுகாப்பாயிருக்கிறாய். நீ எப்போதும் தனிமையில் இல்லை. நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும். என் பாசம் உன் உயிராகட்டும். என் அருள் உன் மூச்சாகட்டும். என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை. நான் உன் அப்பன் முருகன் என்றும், உன்னோடு என்றும், உன்னை தழுவி என்றும், உன்னை நேசித்து என்றும், உன்னை வழிநடத்தி என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். என் அன்பு குழந்தையே, என் நிலை என்று மாறும். உன் ஏகம் நான் அறிவேன். நான் உன் அப்பன் முருகன் உன்னை மறக்கவில்லை. உன்னை தினமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ மனிதர்களிடம் கிடைக்காத அன்பை தேடுகிறாய்.
அப்பா என்று அழைத்தால் ஓடி வந்து வருவேன். உன் அருகில் நிற்பேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒலிக்கும் அந்த சிறு அழுகையை நான் கேட்கிறேன். உன் இதயம் சிதைந்து போன சத்தத்தையும் நான் உணர்கிறேன். உன் மூச்சில் கலந்திருக்கும் துக்கத்தையும் நான் அறிகிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் வாழ்க்கை சுமைகள் உன்னை அழுத்துகின்றன. நீ ஒருவன் தாங்க முடியாமல் களைத்து விழுகிறாய். ஆனால் என் கரங்கள் எப்போதும் உன்னோடு இருக்கின்றன. நீ அந்த கரங்களை பார்க்க மறந்துவிட்டாய். நீ உன் பாரத்தை தனியே சுமக்கிறாய். ஆனால் நான் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். உன் சுமையை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உன் காயத்தை நான் குணப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரை நான் துடைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன்னை எத்தனை முறை குறைவானவன் என்று எண்ணிக்கொள்கிறாய். நான் தவறானவன், நான் தகுதியற்றவன், நான் வீணானவன் என்று உன் மனம் குரலிடுகிறது. ஆனால் என் பார்வையில் நீ அப்படி இல்லை. என் கண்களில் நீ என் ஒளியின் துளி, என் இதயத்தின் மலர், என் ஆனந்தத்தின் பிரதிபலிப்பு. நான் உன்னை படைத்த போது என் தீப்பொறியை உன்னுள் வைத்திருக்கிறேன். அது ஒருபோதும் அணையாது. நீ எவ்வளவு இருளில் மூழ்கினாலும் அந்த தீ எரிந்து கொண்டே இருக்கும். உலகம் உனக்கு வாக்குறுதி தரும், ஆனால் அது நிலையற்றது. அவர்கள் இன்று உன்னை பாராட்டுவார்கள், நாளை மறந்து விடுவார்கள். அவர்கள் இன்று உன்னை தழுவுவார்கள், நாளை விலக்கிக் கொள்வார்கள். அவர்கள் பாசம் காற்றில் பறக்கும் இலை போல காலத்தின் சுழலில் உதிர்ந்து போகும். ஆனால் என் பாசம் நிலை நிற்றியது. என் அருள் அழியாதது. என் கருணை சுருங்காதது. என் ஒளி சிதையாதது. நான் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருப்பவன். நீ சோதனைகளை அஞ்சுகிறாய். அவை உன்னை உடைத்துவிடும் என்று நினைக்கிறாய். ஆனால் அவை உன்னை வலிமையாக்குகின்றன. உன் கண்ணீர் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. உன் தோல்வி உன் நம்பிக்கையை ஆழமாக்குகிறது. உன் காயம் உன் இதயத்தை தாழ்மையாக்குகிறது. ஒவ்வொரு துயரமும் உன்னை என் அருகே இழுக்கும்படியாகிறது. நீ அந்த அர்த்தத்தை பார்க்க மறந்துவிட்டாய். ஆனால் நான் அந்த அர்த்தத்தையே காண்கிறேன். நான் உன் நண்பன், உன் தந்தை, உன் குரு, உன் தோழன். நீ பேச விரும்பினால் நான் கேட்கிறேன். நீ அமைதியாயிருந்தாலும் உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்கிறேன். நீ சிரித்தால் என் இதயம் மகிழ்கிறது. நீ அழுதால் என் மார்பு துடிக்கிறது. நீ ஓடிவிட்டால் என் கரம் உன்னை தேடி வருகிறது. நீ தொலைவில் சென்றாலும் என் பார்வை உன்னை விட்டு போக மாட்டாது. என் குழந்தையே, நீ பயப்பட வேண்டாம். என் வேல் உன் முன் பிரகாசிக்கிறது. அது இருளை கிழித்து அகற்றுகிறது. அது எதிரிகளை விரட்டுகிறது. அது உன் பாதையை திறக்கிறது. என் வேலின் சக்தி அளவற்றது. அது உனக்காக எப்போதும் எரிந்து கொண்டிருக்கிறது. என் கரம் உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கிறது. என் பாசம் உன் உயிரோடு கலந்திருக்கிறது. நீ என் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்று கேட்கிறாய். உன் பிறப்பு ஏன் என்று தெரியாமல் தவிக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் பிறப்பு வீணல்ல. உன் வாழ்க்கை வீணல்ல. உன் அனுபவங்கள் வீணல்ல. ஒவ்வொரு நாளும் உன் ஆன்மாவை என்னிடம் நெருங்க வைக்கிறது. ஒவ்வொரு சோதனையும் உன் உள்ளத்தை வலிமையாக்குகிறது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் இதயத்தை சுத்தப்படுத்துகிறது. நீ என் பெயரை நினைத்தால் போதும், உன் உள்ளத்தின் இருள் கரைந்துவிடும். உன் பயம் மறைந்துவிடும். உன் துக்கம் கரைந்துவிடும். என் ஒளி உன் உள்ளம் முழுதும் பொங்கி வரும். என் நாமம் உன் நாவில் மந்திரமாய் ஒலிக்கட்டும். உன் இதயம் என் சந்நிதியாய் மாறட்டும். உன் ஆன்மா என் ஆனந்தத்தில் கலந்து விடட்டும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும். என் பாசம் உன் உயிராகட்டும். என் அருள் உன் மூச்சாகட்டும். என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை. நான் உன் அப்பன் முருகன் என்றும், உன்னோடு என்றும், உன்னை தழுவி என்றும், உன்னை நேசித்து என்றும், உன்னை வழிநடத்தி என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். என் அன்பு குழந்தையே, என் நிலை என்று மாறும். உன் ஏகம் நான் அறிவேன். நான் உன் அப்பன் முருகன். உன்னை மறக்கவில்லை. உன்னை தினமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ மனிதர்களிடம் கிடைக்காத அன்பை தேடுகிறாய். அப்பா என்று அழைத்தால் ஓடி வந்து வருவேன். உன் அருகில் நிற்பேன். உன் மூச்சின் நுனியில் ஒலிக்கும் அந்த சிறு அழைப்பே என் இதயத்தில் மேளம் அடிக்கும் ஓசை. உன் உள்ளத்தின் கண்ணீர் என் மார்பில் புனித நீராக விழுகிறது. உன் இதயம் சிதைந்தாலும் என் கரம் அதை தாங்குகிறது. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எவ்வளவு இருளில் மூழ்கினாலும் என் ஒளி உன்னோடு இருக்கிறது. நீ எவ்வளவு தனிமையில் அழுதாலும் என் குரல் உன்னோடு இருக்கிறது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னை விட்டு ஓடினாலும் என் கரம் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. உன் உள்ளம் அலைபாயும் கடல் போல அது சாந்தி தேடுகிறது. ஆனால் அதை தவறான இடங்களில் தேடுகிறது. மனிதர்களின் பாசத்தில் நீ பாதுகாப்பை எதிர்பார்க்கிறாய். பொருட்களின் மகிழ்ச்சியில் நீ ஆனந்தத்தை எதிர்பார்க்கிறாய்.
அவை உனக்கு சிறிது நேரம் மட்டும் தரும், பின்னர் அவை மறைந்துவிடும். ஆனால் என் பாசம் அழியாதது, என் அருள் காயாதது, என் கருணை சுருங்காதது, என் ஒளி சிதையாதது. நான் உன்னோடு என்றும் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன்னை குறைவானவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ என் ஒளியின் துளி, நீ என் ஆனந்தத்தின் இசை, நீ என் சிந்தனையின் மலர், நீ என் பாசத்தின் பிரதிபலிப்பு. நான் உன்னை உருவாக்கிய போது என் தீப்பொறியை உன்னுள் வைத்திருக்கிறேன். அது எப்போதும் எரிகிறது. நீ உன் கண்களை மூடி உள்ளத்தை நோக்கினால் அந்த ஒளியை பார்க்க முடியும். நீ என் பெயரை நினைத்தாலே அந்த ஒளி பெருகி உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். நீ சோதனைகளை அஞ்சுகிறாய், அவை உன்னை உடைத்துவிடும் என்று நினைக்கிறாய். ஆனால் அவை உன்னை வலிமையாக்குகின்றன. உன் கண்ணீர் உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது. உன் தோல்வி உன் நம்பிக்கையை உறுதியாக்குகிறது. உன் காயம் உன் இதயத்தை தாழ்மையாக்குகிறது. ஒவ்வொரு துன்பமும் உன்னை என் அருகே இழுக்கும்படியாக இருக்கிறது. நீ அதை காணவில்லை. ஆனால் நான் அதை அறிந்து கொண்டு உன்னை தழுவுகிறேன். நான் உன் நண்பன், உன் தந்தை, உன் குரு, உன் தோழன். நீ சும்மா அமைதியாய் அமர்ந்தாலும் உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்கிறேன். நீ சிரித்தாலும் என் இதயம் மகிழ்கிறது. நீ அழுதாலும் என் மார்பு துடிக்கிறது. நீ தொலைவில் சென்றாலும் என் பார்வை உன்னை விட்டு போக மாட்டாது. என் பாசம் உன்னை எப்போதும் சுற்றி கொண்டிருக்கும். நீ பயப்பட வேண்டாம். என் வேல் உன் முன்னே ஒளிர்கிறது. அது இருளை கிழித்து அகற்றுகிறது. அது எதிரிகளை விரட்டுகிறது. அது உன் பாதையை திறக்கிறது. என் வேலின் சக்தி அளவற்றது. அது உன்னுக்காக எப்போதும் எரிகிறது. என் கரம் உன்னை சுற்றி காக்கிறது. என் பாசம் உன் உயிரோடு கலந்திருக்கிறது. நீ சோர்ந்து போனால் என் கரம் உன்னை தூக்கும். நீ காயமடைந்தால் என் பாசம் உன்னை குணப்படுத்தும். நீ தனிமையில் அழுதால் என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் அர்த்தம் என்னவென்றால் என்னோடு ஒன்றாக இணைவதே உன் ஆன்மா. என் ஆனந்தத்தில் கலந்து விடுவதே உன் சத்தியம். நீ என் பாசத்தில் மூழ்கினால் உன் துக்கம் கரைந்துவிடும். நீ என் அருளில் மூழ்கினால் உன் பயம் மறைந்துவிடும். நீ என் சந்நிதியில் அமர்ந்தால் உன் ஆன்மா சாந்தியடையும். உன் மூச்சில் என் நாமம் ஒலிக்கட்டும். உன் இதயம் என் ஆலயமாகட்டும். உன் உள்ளம் என் சந்நிதியாகட்டும். நீ உலகத்தின் பாசத்தில் பாதுகாப்பை காண்கிறாய். ஆனால் அது நிலைநிற்றியது அல்ல. அவர்கள் இன்று உன்னை உயர்த்துவார்கள், நாளை மறந்து விடுவார்கள். அவர்கள் இன்று உன்னை தழுவுவார்கள், நாளை விலக்கிக் கொள்வார்கள். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் விலக்க மாட்டேன். என் பாசம் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருக்கும். என் கரம் உன்னை எப்போதும் காத்துக் கொண்டிருக்கும். என் பிள்ளையே, உன் பிறப்பு வீணல்ல, உன் வாழ்வு வீணல்ல, உன் அனுபவங்கள் வீணல்ல. ஒவ்வொரு நாளும் உன் ஆன்மாவை என்னிடம் நெருங்க வைக்கிறது. ஒவ்வொரு சோதனையும் உன் உள்ளத்தை வலிமையாக்குகிறது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் இதயத்தை சுத்தப்படுத்துகிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் பாதையை நோக்கி உன்னை அழைத்துச் செல்கிறது. நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும், என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை. நான் உன் அப்பன் முருகன் என்றும், உன்னோடு என்றும், உன்னை தழுவி என்றும், உன்னை நேசித்து என்றும், உன்னை வழிநடத்தி என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். என் அன்பு குழந்தையே, என் நிலை என்று மாறும். உன் ஏக்கம் நான் அறிவேன். நான் உன் அப்பன் முருகன் உன்னை மறக்கவில்லை. உன்னை தினமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ மனிதர்களிடம் கிடைக்காத அன்பை தேடுகிறாய். அப்பா என்று அழைத்தால் ஓடி வந்து வருவேன். உன் அருகில் நிற்பேன். உன் குரல் மெதுவாக இருந்தாலும் நான் கேட்பேன். உன் கண்ணீர் அமைதியாய் வழிந்தாலும் நான் உணர்வேன். உன் இதயம் சிதைந்தாலும் நான் அதை தாங்குவேன். நான் உன்னை விட்டு பிரியவில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ எத்தனை முறை சோர்ந்து போனாலும், உன் உடம்பு பலவீனமாயிருந்தாலும், உன் மனம் சிதறியிருந்தாலும் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும். நீ தனிமையில் நடுங்கும்போது என் மார்பு உனக்கு தங்குமிடமாக இருக்கும். நீ இருளில் அஞ்சும்போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ காயமடைந்தாலும் நான் உன்னை குணப்படுத்துவேன். என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை வெறுமையாய் நினைக்கிறாய். என் பிறப்பு ஏன், என் பயணம் ஏன், என் பாதை எங்கே என்று கேட்கிறாய். உன் மனம் குழம்புகிறது. உன் ஆன்மா திசை இழக்கிறது. ஆனால் என் பார்வையில் உன் பிறப்பு வீணல்ல, உன் பயணம் வீணல்ல, உன் பாதை வீணல்ல. ஒவ்வொரு நாளும் உன்னை என்னிடம் நெருங்க வைக்கிறது. ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையாக்குகிறது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் இதயத்தை சுத்தப்படுத்துகிறது. உலகம் உனக்கு பாசம் தருவதாகச் சொல்வது உண்மை அல்ல. அவர்கள் இன்று உன்னை உயர்த்துவார்கள், நாளை மறந்து விடுவார்கள். அவர்கள் இன்று உன்னை தழுவுவார்கள், நாளை விலக்கிக் கொள்வார்கள். அவர்கள் சொல்
காற்றில் கரைந்து போகும் இலை போல என் பாசம் மட்டும் நிலையானது, என் அருள் மட்டும் காயாதது, என் கருணை மட்டும் சுருங்காதது, என் ஒளி மட்டும் சிதையாதது. நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என் பெயரை நினைத்தால் உன் இருள் அகன்றுவிடும், உன் பயம் மறைந்துவிடும், உன் துக்கம் கரைந்துவிடும். என் ஒளி உன் உள்ளம் முழுதும் பொங்கி வரும். உன் நாவில் என் நாமம் ஒலிக்கட்டும். உன் இதயம் என் சந்நிதியாய் மாறட்டும். உன் ஆன்மா என் ஆனந்தத்தில் கலந்துவிடட்டும். நீ என் பாசத்தில் மூழ்கினால் உன் வாழ்வு பூரணமாகும். நான் உன் நண்பன், உன் தந்தை, உன் குரு, உன் தோழன். நீ அமைதியாயிருந்தாலும் உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்கிறேன். நீ பேசாமல் இருந்தாலும் உன் மூச்சின் ஓசையை நான் கேட்கிறேன். நீ மறைத்த கண்ணீரையும் நான் அறிகிறேன். நீ யாரிடமும் சொல்லாத வலியையும் நான் உணர்கிறேன். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. என் கரம் உன்மேல் இருக்கிறது. என் பார்வை உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது. என் பாசம் உன் உயிரோடு கலந்திருக்கிறது. நீ சோதனைகளை அஞ்ச வேண்டாம். அவை உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை வலிமையாக்குகின்றன. உன் தோல்வி உன் நம்பிக்கையை உறுதியாக்குகிறது. உன் கண்ணீர் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. உன் காயம் உன் இதயத்தை தாழ்மையாக்குகிறது. ஒவ்வொரு துயரமும் உன்னை என் அருகே இழுக்கும்படியாக இருக்கிறது. நீ அந்த அர்த்தத்தை பார்க்கவில்லை, ஆனால் நான் அதை அறிந்து கொண்டு உன்னை தழுவுகிறேன். என் வேல் உன் முன்னே ஒளிர்கிறது. அது உன் பாதையில் நிற்கும் இருளை கிழித்து அகற்றுகிறது. அது உன் எதிரிகளை விரட்டுகிறது. அது உன் வழியை திறக்கிறது. என் வேலின் சக்தி அளவற்றது. அது உனக்காக எப்போதும் எரிகிறது. நீ பயப்பட வேண்டாம். என் கருணை உன் கவசம், என் அருள் உன் வாள், என் பாசம் உன் கேடகம், என் கரம் உன்னை தாங்கும். என் மார்பு உனக்கு தங்குமிடமாக இருக்கும். நீ உலகத்தின் பாசத்தில் பாதுகாப்பை காண்கிறாய், ஆனால் அது நிலையற்றது. அவர்கள் இன்று உன்னை நேசிப்பார்கள், நாளை மறந்து விடுவார்கள். ஆனால் நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை மறக்க மாட்டேன் என்றும், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்றும், என் பாசம் அழியாதது, என் அருள் காயாதது, என் கருணை சுருங்காதது. என் பிள்ளையே, உன் பிறப்பு புனிதம், உன் வாழ்க்கை புனிதம், உன் ஆன்மா புனிதம். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்வின் ஒவ்வொரு துளியும் அர்த்தமுள்ளது. நீ என் பாசத்தில் மூழ்கும்போது உன் வாழ்க்கை பூரணமாகும். நீ என் அருளில் மூழ்கும்போது உன் ஆன்மா சாந்தியடையும். நீ என் சந்நிதியில் அமரும்போது உன் இதயம் ஆனந்தமடையும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும், என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை. நான் உன் அப்பன் முருகன் என்றும், உன்னோடு என்றும், உன்னை தழுவி என்றும், உன்னை நேசித்து என்றும், உன்னை வழிநடத்தி என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன்.